ரீபில்டிங் மை ஸ்டோரி எபிசோட் 5. ரொம்ப டைட்டான ஒர்க் ஷெட் இருக்க இடையில இந்த வீடியோஸில் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஸ்டில் நீங்களாம் லைக் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போட்டுட்ருக்கேன். ஸோ என்னோட ப்ரீவியஸ் வீடியோவும் பார்க்காதவங்க பார்த்துட்டு நான் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா உங்களுக்காக ஒரு குட்டி இன்ட்ரடக்ஷன். நான் வந்து டெல்சி. நான் ஒரு புதுக்கோட்டை பொண்ணு. சென்னையில் ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் சிலருக்கு தேங்க் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் 2 பேருக்கு தேங்க் பண்ணணும். நீங்கள் நினைக்கலாம் ஒய் ரீபில்டிங் ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சுட்டு அதில் எல்லாருக்கும் தேங்க் பண்ணணும் அப்படின்னு. நான் ரீசெண்டாக தான் கற்றுக்கிட்டேன் கிராட்டிடியூட் மோர் இம்பார்ட்டன்ட் தான் எனிதிங் அப்படின்றது. ஸோ இன்றைக்கி நான் இந்த நிலமையில் இருக்கிறதுக்கு என் கூட ஹெல்ப் பண்ண ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ஷர்மியும் அண்ட் என்னோட கெமிஸ்ட்ரி சாரு, இவங்க 2 பேருக்கும் நான் ரொம்ப தேங்க் பண்ணுறேன். ஏங்கிற ரீசனை எபிசோட் 6 சொல்கிறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பாய்.